போகிறோம். சிஓபி அப்படின்னா கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றத தான் நம்ம வந்து ஷார்ட்டாக சிஓபி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிஓபி அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில்லருடைய எஃபிஷியன்சியை டிஃபைன் பண்ணுற ஒரு டேர்ம் அது. ஸோ ஜென்ரலாக நிறைய இடத்துல நம்ம எல்லாருமே வந்து கிலோவாட் பர் டியர் அதை பற்றி தான் நம்ம சொல்லுவோம். அதுவும் வந்து ஒரு சில்லருடைய எஃபிஷியன்சியை டினோட் பண்ணுற ஒரு டேர்ம் தான். இன்னும் ஒரு சில இடத்துல இந்த சிஓபி அப்படின்றத டினோட் பண்ணுவாங்க. ஓகே, எஃபிஷியன்சினா என்ன உங்களுக்கு தெரியும், அவுட்புட் பை இன்புட், இதான் எஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில்லரை பொறுத்த வரைக்கும் எஃபிஷியன்சி அப்படின்னா அவுட்புட் என்ன, கூலிங் அவுட்புட், இன்புட் வந்து எலக்ட்ரிக்கல் இன்புட். ஸோ இதே தான் சிஓபியில் வரும். சிஓபி அப்படின்னு வரும்போது உங்களுக்கு ரெண்டு விஷயம் தெரியணும் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஒன்று கூலிங் கெப்பாசிட்டி, இன்னொன்று பவர் கன்சப்ஷன். ஸோ கூலிங் கெப்பாசிட்டி இன் டர்ம்ஸ் ஆஃப் கிலோவாட், பவர் கன்சப்ஷன் இன் டர்ம்ஸ் ஆஃப் கிலோவாட், இந்த ரெண்டுத்தையும் நீங்கள் டிவைட் பண்ணால் வர அந்த வேல்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஓபி, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ். இங்கே இந்த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் சிஓபி அப்படின்றத QC/W அப்படின்னு நம்ம டினோட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். QC அப்படின்னா கூலிங் கெப்பாசிட்டி இன் டர்ம்ஸ் ஆஃப் கிலோவாட் அண்ட் W அப்படின்றது